அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் சுராஜி மினி டிராக்டர், அதுக்கப்புறம் வந்து ஒரு மேஷிக் பர்கூஷன் டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலாக தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஆளும் செட் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா சுராஜ் 744 FE டிராக்டர் தாங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2006 மாடலுங்க. டிராக்டருக்கு சிங்கிள் ஓனர் தாங்க. இதனுடைய கண்டிஷன்ஸ்லாம் பார்க்கலாங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குங்க. ரொம்ப தெளிவான கண்டிஷன் டிராக்டருங்க. டயர் எல்லாம் MRF டயர், ஒரிஜினல் டயருங்க. எல்லாமே ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குங்க. டயர் மாற்றி ஹவர்ஸ் ஓடவே இல்லைங்க. கம்மியான ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. டயர் இன்னும் தேவையே இல்லைங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த டிராக்டர் வந்து சேர் ஓடாத டிராக்டருங்க. ஸோ டிப்பரு உழவு இந்த மாதிரி தான் ஓட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பட்டிங்களா டாப்பு பம்பர் எல்லாம் நீட்டாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட் தான். பேனட்லாம் எந்த ஒரு கிராச்சஸ் இல்லைங்க. தெளிவாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா 2,90,000 சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வாங்க ரேட்டு கம்மி பண்ணி தரேன்னு சொல்லி இந்த டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்குற டிராக்டர்லாம் ஒரே பிளேஸில் தான் இருக்குது. ஆனால் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். இந்த மினி டிராக்டர் பார்த்தீங்கன்னா VST சக்தி, அதாவது மிஷிபிசி டைப் தாங்க. MT 150Dங்க. MT 150D கொண்ட டிராக்டருங்க. இது ரொட்டவேட்டர் சேர்த்து தான் சொல்லியிருக்காங்க. ரொட்டவேட்டர் வந்து வாழைக்கட்டிக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சேர் ஓடாத டிராக்டருங்க. சிங்கிள் ஓனர் டிராக்டர் தாங்க. இதனுடைய பிரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா 1,80,000 கேட்டிருக்காங்க. 2011 மாடலுங்க இந்த டிராக்டர். இந்த டிராக்டர் எல்லாம் ஒரே இடத்துல தான் இருக்குது. டிராக்டர் நல்லா குட் கண்டிஷன். டயர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50% மேலே இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் டயர் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேஷிக் பர்கூஷன் டிராக்டருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1983ங்க இந்த டிராக்டர். இது கூட ஒரு டிப்பரு, ஒரு பர்கூஷன் கலப்பு 9 ஃப்ரிங் டைப் கலப்பாங்க. இதெல்லாம் செட்டாக வந்து டிராக்டர் வந்து விற்பனைக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 சொல்லியிருக்காங்க. 3 சேர்த்து. ஆனால் வந்து இது ரேட்டு கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாம் ஒரே இடத்துல தாங்க இருக்குது. கரெக்டாக இருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கோவை டு சத்திப்பாரா ரோட்டில் கோவை பிரிவு என்ற இடத்துல தாங்க இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயும் கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. லொக்கேஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க. கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்குது. ரேட்டு கம்மி பண்ணி தருவாங்க. 3 டிராக்டரில் உங்களுக்கு எது வேணால் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட கலப்பெல்லாம் இருக்குங்க. இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லா டைப்பும் இருக்குது. வேணும்னா அதையும் ரேட்டு கம்மி பண்ணி தருவாங்க. ஸோ மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாலா ட்ரக்ஸ் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக நன்றி.